ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட்டுக்கு தான் ஆன்சர் பண்ண போகிறேன். டைப் ரேட்டிங் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கமெண்ட் மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். ஏன்னா டைப் ரேட்டிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பார்ட் தான் பைலட்டில் ஆகணுன்றதுல. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு டைப் ரேட்டிங்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். சரி, இப்போது நீங்கள் ஒரு கார் ட்ரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா காரோட இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? இப்போ ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கார் இருக்கும், மேனுவல் டிரான்ஸ்மிஷன் காருக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில். ஸோ அந்த மாதிரி ஃப்ளைட்லேயுமே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. இப்போ நான் போன வீடியோவில் அதுதான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் பார்க்காதவங்களாம் போய் பார்த்துருங்க. அப்போ தான் வந்து எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படின்னு தெரியும் ஃப்ளைட்ஸில். இப்போது இத்தினோண்டு காருக்கே இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட்டில் சேஞ்சஸ் இருக்குன்னா அவ்வளோ பெரிய ஃப்ளைட்டுக்கு கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ ஒரு ஏர்க்ராஃப்ட்டு மாடல்லையுமே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். புரியுதா? டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிருக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல் எல்லாமே. ஓகேவா? ஸோ அந்த பைலட் வந்து எந்த ஃப்ளைட்டை ஃப்ளை பண்ண போகிறாரோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து டைப் ரேட்டிங் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அது டைப் ரைட்டிங் இல்லை, நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுருக்காங்க. டைப் ரேட்டிங். ஓகேவா? இப்போ நார்மலாக இந்த சின்ன ஃப்ளைட்லாம் இருக்குல்ல, சார்ட்டர் ஏர்லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ஓட்டுறதுக்குனா டைப் ரேட்டிங் கிடையாது, ஜஸ்ட் வந்து ட்ரைனிங் மட்டும் போதும். இப்போ பேசஞ்சர் ஏர்க்ராஃப்ட் இல்லை கார்கோ ஏர்க்ராஃப்ட் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு. ஸோ அந்த மாடலில் நீங்கள் எதை ஓட்டணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக டைப் ரேட்டிங் பண்ணி ஆகணும் அந்த மாடலுக்கு. ஓகேவா? இப்போ வந்து A320 டைப் ரேட்டிங் பண்ணுறீங்கன்னா நீங்கள் A320 ஏர்க்ராஃப்ட் தான் ஓட்ட முடியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு ஏர்க்ராஃப்ட் ஓட்டணும் அப்படின்னா அந்த ஏர்க்ராஃப்டோட டைப் ரேட்டிங் நீங்கள் படிக்கணும். ஓகேவா? அப்போ தான் நீங்கள் அந்த ஏர்க்ராஃப்ட்டை ஓட்ட முடியும். ஸோ இதுதான் வந்து இந்த ரூல்ஸ், டைப் ரேட்டிங் ரூல்ஸ். ஓகேவா? இது வந்து ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் இவங்க வந்து அண்டர்டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கீழே தான் வந்து எல்லா டைப் ரேட்டிங் கோர்சஸும் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போது இந்த டைப் ரேட்டிங் எப்போ பண்ணணும் அப்படின்னா, இப்போ பைலட் ஸ்டடீஸ் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏர்லைனில் போய் ஜாயின் பண்ணும்போது, அப்போது எந்த ஏர்க்ராஃப்டில் வேக்கன்சி இருக்கோ, அதாவது இப்போ பைலட்டு ஜாப் வேக்கன்சி இருக்குன்னா அது வந்து எந்த ஏர்க்ராஃப்ட், சில ஏர்க்ராஃப்ட் வந்து வேக்கண்ட்டாக இருக்கும், இந்த ஏர்க்ராஃப்டை ஃப்ளை பண்ண பைலட் இல்லை அப்படின்னு. ஓகேவா? ஸோ அப்போ அந்த ஏர்க்ராஃப்ட்டுக்கு தான் உங்களுக்கு வந்து ஜாப் கொடுப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் அந்த ஏர்க்ராஃப்டோட டைப் ரேட்டிங் படிக்கணும். ஓகேவா? இப்போ இந்த டைப் ரேட்டிங் பண்ணுறதுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து இந்தியாவிலே பண்ணலாம், இன்னொன்று வந்து அப்ராட் போய் பண்ணலாம். என்ன ஒரு டிஃபெக்ட் நான் இந்தியாவில் பண்ணுறதுல, இந்தியாவில் 2 ஏர்க்ராஃப்ட் மாடலுக்கு மட்டும்தான் டைப் ரேட்டிங் பண்ண முடியும். ஒன்று வந்து A320 ஏர்பஸில் அண்ட் போயிங் 737. இந்த 2 பேசிக் மாடல்ஸ்க்கு தான் வந்து இந்தியாவில் டைப் ரைட்டிங் பண்ண முடியும். மற்ற எல்லா மாடல்ஸுமே அப்ராடில் தான் இருக்குது. நீங்கள் இந்த 2மே கூட அப்ராடில் பண்ணால் இன்னும் நல்ல சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து இந்தியாவை விட அப்ராடில் உங்களுக்கு வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குவாலிட்டி அதிகமாக கிடைக்கும். ஓகேவா? டீச்சிங்கில். ஸோ வந்து அப்ராடில் பண்ணால் பெஸ்ட்டு. கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். ஸோ அது எவ்வளோ ஃபீஸு நான் சொல்கிறேன். அண்டு நோட் பண்ணிக்கோங்க, இந்த டைப் ரேட்டிங் அப்படின்றது நீங்கள் தனிப்பட்ட முறையில் படிக்கிறது. பைலட் ஃபீஸ்க்கும் இந்த ஃபீஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது. பைலட் ஃபீஸ் தனியாக கட்டணும் அண்ட் டைப் ரேட்டிங் தனியாக பண்ணணும். ஓகே, இந்த டைப் ரேட்டிங் வந்து ஸ்பெசிஃபைட் ஃபீஸ் கிடையாது, அக்யூரேட் ஃபீஸ் கிடையாது. இது வந்து ஒரு ஏர்க்ராஃப்ட்டுக்கும் மாறும். எப்படின்னா, இப்போது ஒரு சின்ன ஏர்க்ராஃப்ட், இப்போ A320 போயிங் 737 இந்த ஏர்க்ராஃப்ட்லாம் கொஞ்சம் சின்ன ஏர்க்ராஃப்ட், இதுக்கெல்லாம் வந்து ஆவரேஜ் கம்மியான ஃபீஸ் தான் இருக்கும். இப்போது A380 இல்லை போயிங் 747 787 இந்த மாதிரி ஏர்க்ராஃப்ட்லாம் ரொம்ப பெருசான ஏர்க்ராஃப்ட்டு அண்ட் நியூ மாடல் ஏர்க்ராஃப்ட் இதெல்லாம். ஓகேவா? இப்போ A320 ரொம்ப வருஷத்துலேருந்து இருக்குது, ஸ்டார்டிங்லேருந்து. இப்போ மற்றதெல்லாம் வந்து நியூவாக வந்தது. ஸோ இன்ஜின்ஸ்லாம் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், புதுசாக அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கான காஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போ நான் ஆவரேஜாக எவ்வளோ, மீடியம் ஃபீஸாக சொல்கிறேன், ஆவரேஜாக எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். 15 lakhs வரைக்கும் காஸ்ட் ஆகும். ஓகேவா? 15 லட்சம் 15 lakhs டைப் ரேட்டிங்க்கு. இது வந்து ஜஸ்ட் ஆவரேஜ் தான். இதோட கம்மியாகவும் இருக்கலாம், இதோட அதிகமாகவும் இருக்கலாம், பேஸ்ட் ஆன் ஏர்க்ராஃப்ட். ஒரு ஆப்ஷன் இருக்குது இதில். இப்போ இந்த ஃபீஸை கட்ட முடியல அப்படின்னா, நீங்கள் எந்த ஏர்லைனில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த ஏர்லைன் வந்து உங்களுக்கு வந்து 10 year கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஓகேவா? அந்த 10 வருஷத்தில் நீங்கள் வேறு எந்த ஏர்லைன்ஸுக்கும் மாறக்கூடாது. சரியா? அப்படி மாறாமல் அந்த 10 வருஷம் கான்ட்ராக்ட் நீங்கள் சைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த டைப் ரேட்டிங்க்கான ஃபீஸில் ஒரு 70% இல்லை 90% அவங்களே வந்து பே பண்ணுவாங்க. ஓகேவா? நீங்கள் பைலட் ஆன உடனே நீங்கள் உங்களுக்கு சேலரி கிடைக்கும் போது நீங்கள் அதை ரீபே பண்ணிக்கலாம். இது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான் இது எனக்கு தெரிஞ்சு. இல்லை நான் வந்து ஃபுல்லாகவே நான் அமௌண்ட் நானே கட்டிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டிக்கலாம். கட்ட முடியாதவங்க
நீங்கள் எந்த ஏர்லைனில் பைலட்டாக அப்பாயிண்ட் ஆகிருக்கீங்களோ அந்த ஏர்லைனோட ஹெல்ப்பாலேயே நீங்கள் வந்து டைப் ரைட்டிங் படிக்கலாம். அண்டு நீங்கள் பைலட் ஆனோன்னே உங்கள் சேலரி வச்சு நீங்கள் அதை ரீபே பண்ணிக்கலாம் அந்த அமௌண்ட்டை. ஓகேவா? ரொம்ப ஈஸியாக ரீபே பண்ணுறதுலாம். இப்போ வந்து சேலரி வந்து உங்களுக்கு பர் மந்த் 3 lakhs 4 lakhs வருதுன்னா போதுமே, ஒரு 6 or 7 monthஸில் ஃபுல்லாகவே கட்டி முடிச்சிடலாம். ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் பெஸ்ட்டு. ஸோ வந்து நீங்கள் டைப் ரைட்டிங் ஃபீஸை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அது வந்து செகண்டரி தான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பைலட் ஸ்டடீஸ்க்கான ஃபீஸ் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா அதுதான் நீங்களாக கட்டுறது. டைப் ரைட்டிங் கூட இப்போ சொன்ன மாதிரி இந்த ஆப்ஷனில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இவ்வளோ நாள் வந்து அந்த ஃபீஸ் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க, 40 lakhs 50 lakhsனா. ஸோ அதையும் தாண்டி டைப் ரைட்டிங்னு ஒன்று இருக்குது. இது கண்டிப்பாக படித்தா தான் பைலட்டே ஆக முடியும். இது படிக்காமல் ப்ரைவேட் பைலட்டாக வேணால் ஆகலாம். ஓகேவா? இல்லைனா சார்ட்டர் ஏர்லைன்ஸ் வேணால் ரன் பண்ணலாம். அதாவது ட்ரைனிங் ஃப்ளைட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சின்ன ஏர்க்ராஃப்ட்டு பேசஞ்சர் பைலட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டைப் ரைட்டிங் படித்து தான் ஆகணும். இதுக்கான டியூரேஷன் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு 5 to 6 weeks தான். ஓகேவா? அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இதில் என்னென்ன கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னா, சிமுலேட்டர் ட்ரைனிங் அப்படின்னு இருக்கும். ஓகேவா? சிமுலேட்டர்னால் பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம ஃபோனில் விளாடுவோமே, பஸ் சிமுலேட்டர், ட்ரெயின் சிமுலேட்டர் அப்படின்னு இருக்குல்ல, நம்மளாம் ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து சிமுலேட்டர். அந்த மாதிரி ஃப்ளைட் சிமுலேட்டர் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது உள்ளே ஃபுல்லாக ரியலிஸ்டிக்காக பிளெயின் எப்படி இருக்குமோ, நீங்கள் எந்த மாடல் ஏர்க்ராஃப்ட் ஃப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த மாடல் ஏர்க்ராஃப்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரியலிஸ்டிக்காக எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் இருக்கும். ஒரு புக்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க அந்த ஏர்க்ராஃப்ட்டை பற்றி. அதில் இருக்க ஹைட்ராலிக் சிஸ்டம் ஒரு ஏர்க்ராஃப்ட்லேயும் மாறும். எலக்ட்ரிக்கல் சிஸ்டம், ஹைட்ராலிக் சிஸ்டம், ஓகேவா, இன்ஜினு, லைட்ஸு, ஸ்விட்சஸ்ஸு, இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல், கண்ட்ரோல்ஸ், ஓகேவா, இது எல்லாமே மாறும். இது எல்லாத்தையும் நீங்கள் படித்து எக்ஸாம் எழுதணும். அந்த ஃப்ளைட்டோட பவர், ஒரு ஃப்ளைட்டுக்கும் ஒரு பவர் இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு அது எக்ஸாம் அட்டன் பண்ணணும். அண்ட் இது வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம். ஃப்ளை பண்ணி காட்டுறது ப்ராக்டிக்கல் எக்ஸாம். இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா, லேண்டிங், டேக் ஆஃப், ஓகேவா, பார்க்கிங், எமர்ஜென்சி லேண்டிங், ஓகேவா. ஸோ வந்து இப்போ இன்ஜின் ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிட்டா என்ன பண்ணுறது, இப்போ 2 இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆகிட்டா என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதை நீங்கள் லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணணும், ப்ராக்டிக்கல் எக்ஸாம். நெக்ஸ்ட்டு தியரி எக்ஸாமில் இப்போ நான் சொன்னது எல்லாமே சிஸ்டம்ஸை பற்றி படிக்கிறது. அந்த ஃப்ளைட்டில் என்னென்ன சிஸ்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நீங்கள் படித்து அதுக்கு வந்து தியரி எக்ஸாம் எழுதணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எழுதி பாஸ் பண்ணால் அப்படின்னா டைப் ரைட்டிங் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த ஏர்க்ராஃப்ட்டு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஏர்லைனில் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கோ பைலட்டாக உங்களுக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எந்த ஏர்க்ராஃப்ட்டில் டைப் ரைட்டிங் கற்றுக்கிட்டீங்களோ அந்த ஏர்லைனில் எது வேக்கன்சியாக இருக்கோ அதில். இதுதான் வந்து இந்த டைப் ரைட்டிங் அப்படின்றது. ஸோ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது புரியல அப்படின்னா ஒரு சாம்பிள் வீடியோ கொடுக்குறேன், சிமுலேட்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த வீடியோ முடியும் போது அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சாம்பிளாக எப்படி இருக்கும் சிமுலேட்டர் உள்ள அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ இந்த சாம்பிள் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். See you in the next video. Until then, bye. After takeoff, follow bigger 1 kilo, climb 5,000. Climb 5,000. Bigger 1 kilo, climb 5,000. Very good. Yes. So, for takeoff, you fix your ND. While you're flying, and fix the ND to be on mark. Yes, nice, like that. Alright, and you play with takeoff. Okay, finish. I want to hear the call outs.
Center line. Slowly, slowly come center line. Very good. You want to get unfreeze you, so you open flaps 1. Is the appropriate speed? Yeah, is the appropriate speed. And read the decision checklist. Loud. Anything? Confirm. Whatever. EM settings. Sequence. 50, 40, 30, retard, retard.